எல்லோருக்கும் வணக்கம். என்னை பார்க்க வந்த எல்லோருக்கும் டபுள் வணக்கம். Hi friends, welcome back to TSV. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கமலண்ணா விசஸ் டிஎஸ்பி, அதாவது எனக்கும் எங்கள் ஸ்கூலில் படிக்கிற ஒரு அண்ணனுக்கும் 1 vs 1. இந்த கமலண்ணா சில பேர் உங்களுக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. வாங்க மேட்ச்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, ஸ்டார்ட் ஆகி விட்டது. MP5 எடுத்துக்கலாம். ஐயோ, க்ளோவல் ஜென்ரேட் எடுத்துக்கலாம். ஓகே, என்னை நிறைய பேர் நூபுன்னு சொல்லிட்டுருக்கிறீங்க. என்கிட்ட இன்னொரு ஐடி இருக்குது, அந்த ஐடி தான் இதில் விளாண்டுருக்குறேன். சில பேர் நம்ப மாட்டீங்க. நம்பலினா கமலண்ணா கேட்டுக்கோங்க. ப்ளீஸ் காய்ஸ், நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோ எடுத்துருக்குறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. கமலண்ணா ஐயோ அங்கே தான் இருக்கிறாங்க. க்ளோவாக போகிறாரு. காலை அடிக்கிறேன். செடியா மாட்டார். அவ்வளோதான், இது போதும் எனக்கு கில்ல அடிக்கிறது. இப்போ வெறிக்குண்டை வேங்கியாட்ட என்னை வந்து ஹெட்செட் அடிப்பார்னு நினைக்கிறேன் கமலண்ணா. டபுள் பேரல் எடுத்துக்கலாம், க்ளோவால் எடுத்துக்கலாம். அப்புறம் அவ்வளோதான். ஓகே காய், அமௌண்ட்டை போட்டு பார்ப்போம். இந்த அமௌண்ட்டை போட்டு அப்படி ஓடும்போது ஒரு இது மாதிரி இருக்குது, செம்மையாக இருந்துச்சு. அது அந்த ஃபீல் உங்களுக்கு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக பைக் அமௌண்ட்டு போட்டு கரெக்டாக பைக் கிளம்பும்போது நீங்களே ஓடுங்க, செம்மையாக இருக்கும் பாருங்களேன். இப்படி ஓடினா செம்மையாக இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ப்ளீஸ் காய்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உடனே பண்ணிடுங்க. நாங்கள் இன்னும் ஒரு 5 வாரம், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இன்னொருத்தருக்கு ரூம் மேட்ச் கொடுக்குறோம். 1 vs 1 தான். ஏன்டா இவ்வளோ நேரம் வீடியோ போடலன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நேரம் போகிறதுக்கு எனக்கு கண்டென்ட்டே கிடைக்கல. இப்போ தான் எனக்கு கண்டென்ட் கிடச்சிது. கமலாண்டா தான் சொன்னாங்க வாடா ரூம் கூட போட்டுக்கலான்னு. நாங்கள் 2 மேட்ச் போட்டோம். அது ஃபஸ்ட்டு மேட்ச் தான் இது. செகண்ட் மேட்ச்சில் வந்து எனக்கு டவர் கிடைக்காதனால காரணத்தினால அந்த அண்ணா தான் ஜெயிச்சிட்டாங்க. அந்த அண்ணா தான் ஜெயிப்பாங்க. நீங்களே பாருங்கள், டவர் வந்து ஒழுங்காக கிடைக்கல. அதுவும் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறேன், நீங்கள் வேணுக்கிட்ட போடுறேன். டவர் ஒழுங்காக கிடைக்காதனால இதுலேயே இப்போ பார்த்தீங்கன்னா சில இடத்துல MS கிடைக்கலாம், 99+ கிடைக்கும். அதனால தான் அந்த சமயம் இருந்துச்சு. சரி, அதுக்குள்ளே பேசி ஒரு மேட்சை முடிச்சாச்சு. அப்புறம் டபுள் பேரல் தான், க்ளோவால் தான். இப்போ அந்த பைக்கை மட்டும் போட்டு ஓடலாமா, போட்டு பார்ப்போம். உங்களுக்கு வந்து யார் கூட மேட்ச் போகணுன்னு தோணுச்சுன்னா அவங்க ஐடி அப்புறம் யாருன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கூடிய சீக்கிரம் நாமளும் அவங்க கூட போடலாம். 80 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் நம்மளுக்கு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ், ப்ளீஸ் காய்ஸ். ஓடு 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 ஓடு. சிட்டப் க்ளோவால் அடி கரெக்டு. தடவை சிட்டப் க்ளோவால் கரெக்டாக போட்டிருக்கேனே. மடியும் போடு சிட்டப் க்ளோவால். அந்த அண்ணா இருந்ததுன்னா போடலாம். அதனால் அண்ணே காணா, எங்கே போயிடுச்சு? கமலண்ணா இங்கே இருக்கிறீங்களா? ஐயோ, அங்கே வெறி கொண்டு வேலையாச்சு, என்ன தேடிட்டு இருக்குது. சிட்டப் க்ளோவால் ஒர்க் ஆகவில்லை. சில தலைவர் எனக்கு ஹேங் ஆகுது காய்ஸ். அடி போட்டு ஐயோ நல்லா இருக்குது. க்ளோவால் கரெக்டாக லேட் க்ளோவால் நிறைய டைம் முடிஞ்சிருக்கும். நீங்களே வேணால் வீடியோ பாட்டு பாருங்க, இதே பிடிக்கும். லேட் க்ளோவாலாக விடுங்க பாருங்க. க்ளோவால் போட்டால் க்ளோவாலே விடுக்கல, லேட் க்ளோவால். அந்த நான் நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு கடுப்பாகி போச்சு. என்னால் ரெண்டு மேட்ச் வந்து ஜெயிப்பாங்க, 1 மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கிறேன். சரி, ஒரு மேட்ச் ஜெயிப்போம்னு நினச்சா அது என்ன ஆச்சுன்னு நீங்களே போய் பாருங்கள். டபுள் பேரல் கில்லர் காசு 200 ரூபா வச்சு நம்ம க்ளோவால் ஆல்ரெடி இருக்குதா? ஆமாங்க இருக்குது.
சரி எடுத்துகிட்டு ஓடு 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 வெறி கொண்டு ஓடு மடி அமௌண்ட்டு போடுவோம். ஐயோ எப்படா இந்த முடியும்? கரெக்டாக போக வேண்டிதான். ஓடு ஓடு குதிச்சு குதிச்சு ஓடு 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 ஓடு. இந்த ரூம் மேட்ச் வந்து நான் தான் க்ரியேட் பண்ணி நானே போட்டது. பார்த்திங்களா 19+ கட்டிடுச்சு. கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் ஓடி வந்தேனே. இப்போ என்ன ஆகுன்னு பாருங்களேன் கூத்து. அந்த அண்ணன் தெரியும் நான் இங்கே வந்து அந்த அண்ணன் எனக்கு தெரியும் அங்கே போகும். அதான் நடக்கும். ஆனால் அந்த தாறுமாற அந்த அண்ணன் அங்கே நின்றுட்டுருக்குறாங்க. சரி ஏன் லக்குன்னு நினச்சிட்டு நான் அங்கே ஓடினேன். அப்புறம் தான் கடுப்புலேயே 2 மேட்ச் அந்த அண்ணன் ஜெயிச்சிட்டாங்க. 2 மேட்ச் அந்த அண்ணன் ஜெயிச்சிட்டேன். நான் ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடுப்பாகி போச்சு. சரி ஹெட்செட் அடிப்போன்னு பார்த்தா இந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த மாதிரிலாம் மேட்சஸே வருது. சரி காய்ஸ் இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் திக்கும் பார்த்துக்கோங்க. கமல் அண்ணா எங்கே இருக்கிறீங்க? கீழே காணே. போகிறாரு. நான் மேலே ஏறலான்னு வந்தால் இங்கே மேலே ஏறி ஆல்ரெடி இருக்கிறாருப்பா. இந்த பக்கம் வராரு. ஓடி குதிச்சிடலாம். ஒரே குதி. அவ்வா சரி போய் டேங்க் மேலே ஏறுவோம். அது நல்லாயிருக்கும். டேங்க்கு எங்களை டேங்க் மேலே ஏறன்னு சொல்லி இங்கே வந்திருக்கிறேன். பாடி போடு க்ளோவால் போடு. க்ளோவால் கரெக்டு. அப்போ ஏறியாச்சு போடு. ஐயோ மண்டையில் இடிக்குதே. அடிக்கல இறங்கிட்டேனே. ஏடி குதி. அப்பாடி க்ளோவால் போடு. நம்ம எதுக்கு நான் இப்போ இங்கே க்ளோவால் போட்டேன்? நான் ஒரு இருக்கேன். சுடு. நல்லா உடையவே மாட்டேங்குது. பொஞ்சிச்சு. அப்பாடி வந்துப்போம். ஐயோ கமலண்ணா இங்கே இருக்கிறாங்களே. டபுள் பேரல் கமலண்ணா நான் போட்டேன். நான் தானே உன்னை போடுவேன். எங்கன்னா போகிற நீ குறும்பு. க்ளோவால் ரெட் க்ளோவால் உழுகுது காய்ஸ் பாருங்கள். ஐயோ போகிறதுக்குள்ள நானே செத்து போயிடும் பழகுது. கீழே குதிச்சு நானே செத்து போயிட்டேன். பிளட் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி தான் கீழே குதிக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நானே குதிச்சு செத்து போயிட்டேனே. சரி பரவாயில்ல. 3க்கு 1 இருக்குது. 3க்கு 3ஆக மாற்றணும்னு நினச்சிட்டு வெறி கொண்டே வேங்காட்டி எடுத்துகிட்டு கிளம்புறேன். வால் எடுத்து விட்டேன். இந்த மேட்ச் பாருங்க காய்ஸ் செம்மையாக இருக்கும். எடுத்துகிட்டு ஓடுவேன் ஓடிட்டே இருப்பேன். ஆனால் ஜெயிக்கிற மாதிரி தெரியாது. நானே நூபு. என் கூட இவ்வளோ பெரிய ப்ரோ பிளேயர் முதல்ல நான் எப்படி ஜெயிப்பேன்? எமௌண்ட்டை போட்டு கரெக்டாக இப்போ போகணும். பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் அப்படி ஓடிங்கன்னா எப்படி இருக்கும்? வேறு லெவலில் இருக்குமா? ஓடு அப்பாடி. இப்போ பாருங்கண்ணே கஷ்டப்பட்டு டிப்ளை பாருங்கள் என்ன ஆகுன்னு. நான் என்ன இப்போ என்ன ஆகுன்னு மட்டும் பாருங்களேன் கூத்த. இந்த மாதிரி தான் கைஸ் டவரு சுத்தமாக கிடைக்கல. இந்த மேட்ச் கூட பரவாயில்ல கைஸ். போன மேட்ச்சு அந்தளவு சுடுறோம் அந்த அதே இடத்துல நினைக்கிறாங்க. சாவ மாட்டேங்கிறேன். உங்களுக்கு அடுத்த தடவை நான் வந்து பிரவீன் கூட மேட்ச் போடலான்னு தோன்றேன். பிரவீன் யாருன்னா கமலனோட தம்பி வீட்டு பக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்க கூட மேட்ச் போகலான்னு தான் கேட்டேன் கமலன் வந்து அவன் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல. இதை பிரவீன் பார்த்து தான் இருப்பான்னு நான் நினைக்கிறேன். பிரவீன் ரூம் கார்டு இருந்தால் நீயே போராடி எடுத்த மேலே நான் போடல. ஏன்னா எனக்கு ரூம் கார்டு கம்மியாக தான் இருக்குது. 3 தான் இருக்குது. இதுக்கே 2 மேட்ச் ஆனால 5 ரூம் கார்டில் 3 போய் விட்டது. 2 போய் விட்டது. சரி காய்ஸ் நான் இப்போ நான் அங்கே இருக்கிற க்ளோல் பார்த்தீங்களா லேட்டாக ஒழுகுது. இதுதாங்க டவரோட பிரச்சனையாக இருக்குது. போட்டுருங்கன்னா நம்ம இந்த தடவை கொல்லாம விடக்கூடாது. இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான். அந்த அண்ணா வந்து ப்ரோ பிளேயர் ஆயிரும். நம்ம நம்புன்னு சொல்லிட்டு வாங்கி இவ்வளோ பெரிய ப்ளேஸ்லாம் போட்டு போடு. அதனால அந்த அண்ணா குதிச்சு ஒரே இடத்துலேருந்து ஈஸியாக அடிச்சு போடலாம். அந்த அண்ணா முடிஞ்சு க்ளோவல் போடு. நான் தான் க்ளோவல் போடணும். க்ளோவல் லேட்டாக விடுது. அதனால அந்த அண்ணா க்ளோவல் போட்டுச்சு. இது போதும் எனக்கு க்ளோவல் போட்டது. ப்ளீஸ் காய்ஸ் சீக்கிரம் போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது கொடுக்குற சப்போர்ட்டை தான் எனக்கு அடுத்த வீடியோ எடுக்கிற மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் காய்ஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. பண்ணுறவங்கலாம் ப்ளீஸ் போடு கில். இது போதும் எனக்கு. இது பத்தாதுப்பா. இன்னொரு கில் அடிக்கணும். அமௌண்ட்டுக்கு வர போட்டு காட்டிட்டேன். தானே வெறி கொண்டு அடிக்க வருமே. சரி பயப்படாமல் போவோம். பயப்படுறது நம்மளுக்கு இருக்கவே கூடாது. மண்டையில் அடி ஹெட்ஷாட்டில் விழுகும் என்று நான் கூறுவேன். ஏன்டா தமிழன் ஐடி வச்சுருந்தேன். என்னடா பிளாக்னு இருக்குது. தமிழ் வந்து என் புது ஐடிங்க. பிளாக்னு வந்து என் பழைய ஐடி. இதை பற்றி கமலனுக்கு வேணால் தெரியும். கமலன்ட்டே நம்மளினா கேட்டுப்பாங்க. நம்ம அடுத்த தடவை ஐடிங் பிளேஸ் போகலான்னு இருக்கிறோம். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுமோ கேளுங்க.
நான் உங்களுக்கு போடுகிறேன். போட்டு மேலே ஏறி குதிக்கிறேன். இந்த மேட்ச் நம்ம ஜெயித்த மாதிரி தான். கமலானா வெறி கொண்டு வெங்கையாக இருக்குது. என்னால் நம்மளே 2 மேட்ச் போட்டானே அவ்வளோ பெரிய போட்டாக்குறான்னு. 2 மேட்ச் போட்டேன் நாம் போட்டாக்கிறேன்னா நிறைய மேட்ச் போட்டவங்க எப்படி இருப்பாங்க நீங்கள் நினச்சி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ஹெல்ப் பண்ணுங்கள். ப்ளீஸ் காய்ஸ், நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன். ஓடு ஓடு வெறி கொண்டு ஓடு ஓடு ஓடு. லைக் பண்ணாதவங்க கீழே இருக்கிற லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணால் கமெண்டில் கேளுங்க. ப்ளீஸ் உங்களுக்கு நான் கெஞ்சி கேட்குற ஒரு மோட்டிவேஷனாக எங்களுக்கு இருக்கும் அடுத்த வீடியோ போட. நாங்கள் ட்ரை பண்ணுறதோட நானும் கமலான ஒரு ரூம் கார்டு மேட்ச் போகலான்னு நான் நினச்சேன். இன்றைக்கே போடலாம். இன்றைக்கி டேட் என்னென்னா ஜூன் 1. நிறைய பேர் க்ளோவால் இந்த கேரக்டர்லாம் எடுத்துருப்பீங்க. எடுக்கலைன்னா மறக்காமல் எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்னையோட முடிந்து விட்டது. மண்டையடி ப்ளீஸ் கமலானா அடி வாங்கிக்கணும். ஐயோ செடி போட்டாங்களே. செடி போட்டவே இந்த உழுக்குறாங்க 2 வச்சு. ஐயோ எம்பி பாட்டு வச்சு தினசு அடிக்கிறாரு. பெரிய பிளேயர் தான். இறங்கிட்டாரு. போட்டு சின்ன இடமா இருக்குது. ஒரு அடியில் அடிச்சுக்கிட்டேன். ஆனால் நாக்கு லைட்டாக சேஜன் ஒரு வெளியே போயிட்டு எனக்கு வந்துருக்குது. அடித்ததுனால தான் அதுக்கு இல்லைன்னா தெரியல. சரி விடுங்க. 3க்கு 3 ஈக்குவல் பண்ணி ஆச்சு சொன்ன மாதிரி. அடி விட மாட்டேன். இந்த மேட்ச்சில் ஜெயிச்சே அவனுக்கு தீவிரமாக இருக்கிறேன். இதுக்கு மேலே என்ன நடக்குன்னு உங்களுக்கு எது நான் தோற்று போயிடுவோம் தான். அவ்வளோதான். நம்மள நான் வெறி கொண்டே இருக்கிறாங்க. தோற்று போய்ட்டு நம்ம நான் கைட்டு அடுத்த மேட்ச்சில் பார்ப்போம் காய்ஸ். ஆனால் மேட்ச் இதோட முடிஞ்சதில்லை. இன்னும் வருந்து கொண்டே இருக்கும். லைக் பண்ணதை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ வேணும் கேளுங்க. நம்ம ரெடீம் கோடெலாம் போட ஆரம்பிக்கிறோம். ரெடீம் கோட் நியூ அப்டேட்ஸ் இதெல்லாம் போட ஆரம்பிக்கிறோம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். மறக்காம பண்ணி வச்சுக்கோங்க காய்ஸ். எங்கே இருக்கிறாங்க? எங்கே இருக்குது? ஓ அங்கே இருக்குதா? நான் பார்த்து விட்டேன். நான் தானே என்ன போக பயமாக இருக்குது. ஒரே அடியில் நம்ம நாக்காயிடுவோம். ஏன்னா நம்ம ஒரு நூபு குட்டி அப்படி நாமளே சொல்லி திரிய வேண்டியதான். சில பேர் என்ன நூபுங்கிறாங்க. நான் ப்ரோ பிளேயர் தான் போய் எத்தனால சொல்கிறது. வேணா யார் என்ன நூபுன்னு கூப்பிட்றாங்களோ அவங்க கூட நான் 1 விசன் போடுறேன். எவனாக இருந்தாலும் சரி கூட்டிகிட்டு வாங்க. 1 விசன் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மேட்ச்லேயும் ஜெய்பிஎல்னு கன்ஃபார்ம் இல்லை. இந்த மேட்ச்சில் இது நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக விளையாடப்பட்ட மேட்ச் தான். நான் இந்த மாதிரி சேனல் எடுக்கிறேன்னா வித்தினமாலாம் சொல்லலை. விளையாடப்பட்ட மேட்ச் தான். அந்த மேட்ச் தான் நான் போடுறோம். வேணால் இப்போ அடுத்த வாங்க. வேறு எவனாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து கமாண்ட் கேட்டு நான் போகிறேன்டா 1 விசன். கமாண்டில் கேட்டால் மட்டும்தான் காய்ஸ். கமாண்டில் கேளுங்க 1 விசன் போடுறேன்டா அவங்க கூட அப்படின்னு கேளுங்க. உங்கள் ஐடியும் கொடுங்க வச்சுக்கலாம். 1 விசஸ் 1 எப்போ இருந்தாலும் சரி. நாளைக்கு இந்த மாதிரி ஆகி போடுதுங்க. இப்போ கூட வந்து போடுங்க. இந்த மாதிரி தாங்க அடிக்கடி மெசேஜ் வந்து என்ன கடுப்பு கொடுக்குது. ஐயோ போட்டு ஆடா போவி. நான் நினச்சி கூட பார்க்கல கீழே உழுவுன்னு அமௌண்ட்டு போட்டு கட்டிட்டேன். ஒரு புத்தி. அடுத்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. நம்மகிட்ட நல்ல பொருள் இருக்குதுப்பா. இது போதும். இந்த பொருள் எனக்கு ப்ளீஸ் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஐயோ இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி கொடுத்துறேனே. சரி காய்ஸ் எங்கே இருக்கிறாங்க? 999 எனக்கு அப்பாடி. எங்கே இருக்கிறாங்க? சிட்டு மேலே தான் இருக்கிறாரு. ஐயோ பாப்பா க்ளோவால் லேட்டில் எடுக்குது கைஸ். கொஞ்சம் க்ளோவால் என்னோட பிசி மாதிரி க்ளோவால் முடிக்குது. ஐயோ போட்டுக்கோ. மெடிக்கிட்டு பண்ணு. ஃபுல் பண்ணு. ரத்தத்தை ஃபுல் பண்ணு. ஓடிடும். ஐயோ க்ளோவால் இந்த க்ளோவாலே கொடுக்க மாட்டேங்குது பார்க்காரமா. ஐயோ பண்ணிட்டதே. 4க்கு 4 5க்கு போகணும். சீத்தரும் டபுள் பேரல் M1A7 MP5 டெசர்ட் கில்லர் உயிர் காக்கும் மூளை தலை காக்கும் வேலை போதும். நான் வந்து என்னோடய பண்டில் கலெக்ஷன் காட்ட போகிறேன். இந்த ஐடியில் வந்து என் வால்ட் கலெக்ஷன் காட்ட போகிறேன்.
இதுக்கும் என்னோட புது ஐடியான தமிழன் ஐடிக்கும் வால் கிரியேஷன் காட்ட போகிறேன். இதில் ரெண்டில் எது நல்லா இருக்குதோ தான், அதாவது எனக்கும் என் கமலனாக்கும் இல்லைனா யாருக்குனாலும் சரி அவங்களுக்கும் எனக்கும் வால் கலெக்ஷன். ஆனால் என்னையே நிறைய பேர் முடிஞ்சிருவாங்க, என்னோட நிறைய பண்டல் வச்சுருப்பாங்க. கமலனா காணுமே, ஆனால் கமலனாவும் எங்கடா போச்சு? அந்த டயர்லேயே குதிக்க முடியலப்பா கரெக்டாக, அங்கே இருக்குதே. ஐயோ பத்திர டபுள் பேரல் வலை போட்டுக்கோ. தொட்டு போகிறேன் இருக்கிறோம். ஐயோ ஓடு முடிஞ்சிட்டேன். சாவே மாட்டேங்கிறாரு. அமௌண்ட்டு போடுவாரே, அதெல்லாம் போடலப்பா. அமௌண்ட் போட்ட எனக்கு அந்த ட்ரிபிள் 9 வேறு வந்துடுது அடிக்கடி, என்னால் இல்லை அடிக்க முடியாது. அதில் நம்ம ட்ரிபிள் அடிச்சுக்கலாம் அப்படின்னு கேட்பீங்க நிறைய பேர். லைக் பண்ண வேண்டியதானே. உயிர் காக்கும் மலை, அப்புறம் க்ளோவால், அப்புறம் தலை காக்கும் கவசம். முக்கியமாக இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். சாட்டோ அடிக்கிறதுக்காகவே இந்த மாதிரி உயிர் காக்கும் மலை இதெல்லாம் எடுத்து வைத்துக்கொள்ள வேண்டும். இது மேலே ஏறவே முடியல. ஸோப்பா இது உள்ளே வந்து போயிடலாம் நம்மளுக்கு. இது மேலே ஏறி பார்ப்போம். ஐயோ எது மேலே ஏற முடியலையே. வீட்டுக்குள்ளேயே போய் ஏறி வேண்டியதான் பேசாமல். MP5 எடு வச்சர் அடிப்போம். எங்கே இருக்கிறாரு இங்கே பார்த்துட்டேன். கம்பிக்கு பின்னாடி வந்துருக்கிறாரா? இன்னும் ஒரு மேட்ச் எடுத்து ஜெயிச்சுட்டு கிளம்பிட்டே இருப்பாரு. ரொம்ப கவலையுடன் நான் பேசிக்கிறேன். இந்த ஒரு மேட்சை நாம் ஜெயிக்கணும், அவங்க ஜெயிக்க விடக்கூடாது. காக்கும் முடைத்தலை காக்கும் கவசம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றும் டெசிடிக்லரும் மட்டும் போட தக்கிட்ட இது மேலே ஏறிட்டு பார்க்கலாமா? இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நாங்கள் வந்து வீட்டு ஓட்டு மேலே ஏறி நின்று அடிக்கலான்னு பார்க்குறேன். கரெக்டாக அமௌண்ட் ஓடும்போது வரணும். அப்படி அழகாக இருக்குதா? ஏறே. ஐயோ இந்த ஓட்டு மேலே ஏறே. ஐயோ அவரங்கிட்ட காணும் ஆளையே. அதை காணுமே. ஐயோ அவர் ஓட்டு மேலே ஏறிடுறாரு. ஏன்டா இல்லை ஒரே மாதிரி பண்ணுறோம், பண்ணால் மட்டும் ஜெயிச்சிடலாமா? வைப்பு நம்மளுக்கு கம்மியாக இருந்து கொண்டு உள்ளது. ஹெட்செட் வைக்கப் போகிறார். இந்த ஐடியா காய்ஸ் நான் வந்து தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட தான் நான் எடுத்தேன். நானே அவ்வளோவா இந்த மாதிரி இந்த ஐடி நானே உருவாக்கல காய்ஸ். டப் பண்ணி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து தந்தாங்க. இந்தடா விளையாடுறியா மேட்ச்சு சரி போடு வச்சுக்கோ, தண்ணி இந்த ஐடி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தந்துட்டாங்க. அப்புறம் விளாண்டு நான் தான் ரேங்க் எடுத்தினேன். இந்த மாதிரி தான் இந்த ஐடியா எனக்கு கிடைச்சிது காய்ஸ். என்கிட்ட நிறைய பேர் எங்கள் ஏரியாவில் நிறைய பேர் விளையாடுறாங்க. அவர்கிட்ட நான் இந்த ஐடியா வாங்கினேன். இந்த ஐடியில் நிறையா ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த ஐடியோட ஃபுல் ரிவ்யூ நான் போட போகிறேன். கூடிய சீக்கிரத்தில் இந்த ஐடியோட ஃபுல் ரிவ்யூ வந்துடும். எங்களோட அண்ணனை காணும், அது அங்கே முதல்ல மேடிக்கிட்ட சுற்றுவோம். எடுத்து ஓடு சடுகுடனே தேனை பற்றி கொடு, அத்தியில் சுற்றி கொண்டு ஓடு. அம்மான் சோப்பை பார்த்து ஓடு. அங்கே யாரையும் காணும். சோப்பா சரி காய்ஸ், இந்த வீடியோ இதோட பிடிச்சிக்கிறேன். உங்கள் TSV. பை காய்ஸ்.